ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ரெக்கமெண்டட் வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டாக்ஸில் வரக்கூடிய ரிவர்ஸ் நீஸை பற்றி பேச முடியுமா அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ரிவர்ஸ் நீஸ் எதனால் வருது, இது எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரிவர்ஸ் நீஸுங்கிறது வந்து டாக்ஸோட த்ராட்டில் வரக்கூடிய ஒரு மசில் ஸ்பேசம் தான் ரிவர்ஸ் நீஸ். அதாவது இப்போ நாமெல்லாம் ஸ்னீஸ் பண்ணுவோம்ல, அந்த டைமில் வந்து மூச்சு ரொம்ப ஸ்பீடாக நம்ம வந்து வெளியில் விடுவோம். இதே மாதிரி மூச்சை உள்ளே எடுக்கிற ஒரு ப்ராசஸ் தான் ரிவர்ஸ் ஸ்னீஸ் அப்படிங்கிறது. டாக்ஸ் வந்து யூஷுவலாக ஸ்னீஸ் பண்ணுறதே இப்படி தான். இது வந்து ரொம்பவே ஹார்ம்லெஸ்ஸான ஒரு விஷயம். ஸோ நான் இங்கே வந்து ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன். ஸோ ரிவர்ஸ் ஸ்னீஸ் என்னன்னு தெரியாதவங்களுக்கு இது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஓனருங்கிற நிலையில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் இது பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கும். ஏன் நம்மளோட டாக் ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு. நான்லாம் பயந்துருக்கேன். அதாவது ஏதோ தொண்டையில் போய் சிக்கிக்கிச்சு, ஃபுட்டு ஏதோ சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எப்படியாச்சும் அந்த ஃபுட்டு வந்து அந்த பிளாக் ஆகிருக்கிற ஃபுட்டு வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக தான் எனக்கு தெரியும் இதுதான் ரிவர்ஸ் நீஸ் அப்படிங்கிறது. ஸோ இப்படி ரிவர்ஸ் நீஸ் வரும்போது நம்ம வந்து ஆக்சுவலி எதுவுமே பண்ண வேணாம், அதுவாகவே சரியாயிரும். இதோட டியூரேஷனுங்கிறது வந்து 1 மினிட் மேக்ஸிமம். அதுவும் நீங்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி அவங்களையும் டென்ஷன் படுத்தினீங்கன்னா மேபி இந்த எபிசோட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகலாம். ஆனால் யூஷுவலாகவே ரிவர்ஸ் நீஸ் 1 மினிட்டுக்குள்ளே வந்து சரியாயிரும். இப்போ ரிவர்ஸ் நீஸ் எதனால் வருது அப்படின்னா, டஸ்ட்னால் வரலாம், ஏதாச்சும் அலர்ஜினால் வரலாம், அது இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன பூச்சி அவங்களோட நோஸ்குள்ளெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா கூட வரலாம், ரொம்ப எக்ஸைட்டடானால் வரலாம். ஸோ ரிவர்ஸ் நீஸ் இந்த ரீசன்ஸ்க்கு எல்லாம் வரலாம். ஸோ இந்த விஷயம் வந்து பயப்படுறதுக்கான ஒரு கண்டிஷனே இல்லை. யூஷுவலாக ரிவர்ஸ் நீஸ் வந்து ஸ்னவுட் குட்டியாக இருக்கிற ப்ரீடில் நல்லாவே நம்மளுக்கு பார்க்க முடியும். அதாவது ஸ்னவுட் பெருசாக இருக்கிற ப்ரீடுக்கு வந்து ஈஸியாக வந்து மூச்சு எடுக்க முடியும். ஆனால் ஸ்னவுட் குட்டியாக இருக்கிற பக்கு, ஷிட்ஸு மாதிரியான ப்ரீடுக்கெல்லாம் உள்ள மூச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ரிவர்ஸ் நீஸ் வந்தால் தான் ரொம்ப டெரிபிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குற ஓனர்ஸ்க்கும் அது வந்து ஒரு மாதிரியே பயம்படுத்துகிற மாதிரியே இருக்கும். ஏன் நம்மளோட டாக் ஏதோ சோக்கிங் மாதிரி ஏதோ வந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினச்சிருவோம். ஸோ வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் வச்சுருக்கிற ப்ரீடு வந்து ஸ்னவுட் குட்டியாக இருக்கிற ஒரு ப்ரீடாக இருந்தால் இந்த ரிவர்ஸ் நீஸ் வந்து அவங்கள ரொம்ப டெரிபிளாக தெரியும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரிவர்ஸ் நீஸ் வரும்போது நம்ம வந்து எதுவுமே ஆக்சுவலி பண்ண வேணாம், அதுவாகவே சரியாயிரும். இல்லை நீங்கள் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவங்களோட நோஸோட ஹோல்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு ஹோலை வந்து நீங்கள் கையால் அடைச்சி பிடிச்சிக்கலாம். இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல, ஆனால் நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி பண்ணால் அது ஸ்டாப் ஆகும் அப்படின்னு பார்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணுன்னா பார்க்கலாம். நீங்கள் ஆக்சுவலி எதுவுமே பண்ண வேணாம். ரிவர்ஸ் நீஸுங்கிறது வந்து நம்மளுக்கு ஸ்னீஸ் வந்தால் எப்படி அது சரியாயிருமோ அதே மாதிரி சரியாயிரும். ஸோ இதுக்குன்னு ஒரு டேஞ்சரஸான ஒரு சிச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு கேட்டால் இருக்குது. அது எப்படின்னா, இப்போ ரிவர்ஸ் நீஸ் வந்து ஒரு டாகில் ஒரு வாட்டி வரலாம், ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் போனால் 2 வாட்டி வரலாம். ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட காமிக்கணும். எதனால் அப்படின்னா, ரிவர்ஸ் நீஸ் ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக வந்தால் எய்தர் உங்கள் டாகுக்கு வந்து ஏதோ ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, இது இல்லைன்னா ஏதாச்சும் பிளாக்கேஜ் அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல இருக்குது, இல்லைன்னா கேன்சர் மாதிரியான ஏதாச்சும் ஒரு நோய் கூட இருக்கலாம். ஸோ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ரிவர்ஸ் நீஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெட்டினரி டாக்டரை போய் பார்க்கணும். இதுக்கு மேலே நான் இந்த ஒரு கண்டிஷனை பற்றி டீட்டெயிலாக சொல்ல முடியாது, பிகாஸ் நான் ஒரு வெட்டினரி டாக்டர் இல்லை. ஸோ எனக்குன்னு கொஞ்சம் லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஒரு வெட்டினரி டாக்டரை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பாய்.